தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. புயல் கரையை கடந்தாலும் மழை தீவிரம் என்பது தமிழகத்தில் உறுதியாக இருக்கும். மறக்காம நீங்க தமிழ் வெதர் நியூஸ் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் தகவல் பெற்றுக்கொள்ள மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மாண்டஸ் புயல் பொறுத்தவரை வலுவிழந்து விட்டது. ஏற்கனவே இது ஒரு தீவிர புயலாக நம்ம இருந்தது. அதுக்கப்புறம் புயலாக மாறியது. கரையை கடந்தது. கரையை கடந்து தற்பொழுது வலு இழந்து விட்டது. காற்றுடைய வேகம் தமிழகத்தில் முற்றிலுமாக நின்று விட்டது. இப்ப மழை வாய்ப்புகள் மட்டும்தான் இப்ப தீவிரமாயிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை தீவிரமாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்குமே தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை என்பது தீவிரமாகும். இனி அடுத்தடுத்து சில மணி நேரங்களில் வட தமிழக உள் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இனி வரும் நாட்களில் தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கு தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். நாளை ஒரு மிதமான மழையும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமானது முதல் கனமழையுமாக தென் தமிழக மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 3வது வாரத்தில் நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ 15 உருவாகி 17 முதல் 22 வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு. தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் கனமழை வாய்ப்பாக நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். அது புயலாக மாறும் பட்சத்தில் தாழ்வு பகுதி புயலாக மாறும் பட்சத்தில் மொக்கா என்று பெயர் வைக்கப்படும். அடுத்தடுத்து மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிகரிக்க தான் போகிறது. டிசம்பர் 3வது வாரங்களில் பலத்த மழை உறுதியாக எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிடங்களில் அதி கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மறக்காம நீங்க தமிழ் வெதர் நியூஸ் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. புயல் கரையை கடந்தாலும் மழை தீவிரம் என்பது தமிழகத்தில் உறுதியாக இருக்கும். மறக்காம நீங்க தமிழ் வெதர் நியூஸ் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் தகவல் பெற்றுக்கொள்ள மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மாண்டஸ் புயல் பொறுத்தவரை வலுவிழந்து விட்டது. ஏற்கனவே இது ஒரு தீவிர புயலாக நம்ம இருந்தது. அதுக்கப்புறம் புயலாக மாறியது. கரையை கடந்தது. கரையை கடந்து தற்பொழுது வலு இழந்து விட்டது. காற்றுடைய வேகம் தமிழகத்தில் முற்றிலுமாக நின்று விட்டது. இப்ப மழை வாய்ப்புகள் மட்டும்தான் இப்ப தீவிரமாயிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை தீவிரமாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்குமே தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை என்பது தீவிரமாகும். இனி அடுத்தடுத்து சில மணி நேரங்களில் வட தமிழக உள் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இனி வரும் நாட்களில் தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கு தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். நாளை ஒரு மிதமான மழையும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமானது முதல் கனமழையுமாக தென் தமிழக மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 3வது வாரத்தில் நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ 15 உருவாகி 17 முதல் 22 வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு. தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் கனமழை வாய்ப்பாக நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். அது புயலாக மாறும் பட்சத்தில் தாழ்வு பகுதி புயலாக மாறும் பட்சத்தில் மொக்கா என்று பெயர் வைக்கப்படும். அடுத்தடுத்து மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிகரிக்க தான் போகிறது. டிசம்பர் 3வது வாரங்களில் பலத்த மழை உறுதியாக எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிடங்களில் அதி கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மறக்காம நீங்க தமிழ் வெதர் நியூஸ் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. புயல் கரையை கடந்தாலும் மழை தீவிரம் என்பது தமிழகத்தில் உறுதியாக இருக்கும். மறக்காம நீங்க தமிழ் வெதர் நியூஸ் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் தகவல் பெற்றுக்கொள்ள மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மாண்டஸ் புயல் பொறுத்தவரை வலுவிழந்து விட்டது. ஏற்கனவே இது ஒரு தீவிர புயலாக நம்ம இருந்தது. அதுக்கப்புறம் புயலாக மாறியது. கரையை கடந்தது. கரையை கடந்து தற்பொழுது வலு இழந்து விட்டது. காற்றுடைய வேகம் தமிழகத்தில் முற்றிலுமாக நின்று விட்டது. இப்ப மழை வாய்ப்புகள் மட்டும்தான் இப்ப தீவிரமாயிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை தீவிரமாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்குமே தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை என்பது தீவிரமாகும். இனி அடுத்தடுத்து சில மணி நேரங்களில் வட தமிழக உள் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இனி வரும் நாட்களில் தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கு தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். நாளை ஒரு மிதமான மழையும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமானது முதல் கனமழையுமாக தென் தமிழக மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 3வது வாரத்தில் நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ 15 உருவாகி 17 முதல் 22 வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு.
தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் கனமழை வாய்ப்பாக நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். அது புயலாக மாறும் பட்சத்தில் தாழ்வு பகுதி புயலாக மாறும் பட்சத்தில் மொக்கா என்று பெயர் வைக்கப்படும். அடுத்தடுத்து மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரைக்கும் தமிழகத்தில் அதிகரிக்க தான் போகிறது. டிசம்பர் 3வது வாரங்களில் பலத்த மழை உறுதியாக எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிடங்களில் அதி கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மறக்காம நீங்க தமிழ் வெதர் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. புயல் கரையை கடந்தாலும் மழை தீவிரம் என்பது தமிழகத்தில் உறுதியாக இருக்கும். மறக்காம நீங்க தமிழ் வெதர் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் தகவல் பெற்றுக்கொள்ள மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மாண்டஸ் புயல் பொறுத்தவரை வலுவிழந்து விட்டது. ஏற்கனவே இது ஒரு தீவிர புயலாக நம்ம இருந்தது. அதுக்கப்புறம் புயலாக மாறியது. கரையை கடந்து தற்பொழுது வலு இழந்து விட்டது. காற்றுடைய வேகம் தமிழகத்தில் முற்றிலுமாக நின்று விட்டது. இப்போ மழை வாய்ப்புகள் மட்டும்தான் இப்போ தீவிரமாயிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை தீவிரமாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்குமே தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை என்பது தீவிரமாகும். இனி அடுத்தடுத்து சில மணி நேரங்களில் வட தமிழக உள் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இனி வரும் நாட்களில் தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கு தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். நாளை ஒரு மிதமான மழையும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமானது முதல் கனமழையுமாக தென் தமிழக மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 3வது வாரத்தில் நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ 15 உருவாகி 17 முதல் 22 வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு. தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் கனமழை வாய்ப்பாக நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். அது புயலாக மாறும் பட்சத்தில் தாழ்வு பகுதி புயலாக மாறும் பட்சத்தில் மொக்கா என்று பெயர் வைக்கப்படும். அடுத்தடுத்து மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரைக்கும் தமிழகத்தில் அதிகரிக்க தான் போகிறது. டிசம்பர் 3வது வாரங்களில் பலத்த மழை உறுதியாக எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிடங்களில் அதி கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மறக்காம நீங்க தமிழ் வெதர் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழகத்தில் கனமழை தீவிரம் என்பது மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. புயல் கரையை கடந்தாலும் மழை தீவிரம் என்பது தமிழகத்தில் உறுதியாக இருக்கும். மறக்காம நீங்க தமிழ் வெதர் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் தகவல் பெற்றுக்கொள்ள மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் மாண்டஸ் புயல் பொறுத்தவரை வலுவிழந்து விட்டது. ஏற்கனவே இது ஒரு தீவிர புயலாக நம்ம இருந்தது. அதுக்கப்புறம் புயலாக மாறியது. கரையை கடந்து தற்பொழுது வலு இழந்து விட்டது. காற்றுடைய வேகம் தமிழகத்தில் முற்றிலுமாக நின்று விட்டது. இப்போ மழை வாய்ப்புகள் மட்டும்தான் இப்போ தீவிரமாயிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை தீவிரமாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்குமே தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை என்பது தீவிரமாகும். இனி அடுத்தடுத்து சில மணி நேரங்களில் வட தமிழக உள் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இனி வரும் நாட்களில் தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கு தென் தமிழக மாவட்டத்தில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். நாளை ஒரு மிதமான மழையும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமானது முதல் கனமழையுமாக தென் தமிழக மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 3வது வாரத்தில் நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்கு. இப்போ 15 உருவாகி 17 முதல் 22 வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு. தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் கனமழை வாய்ப்பாக நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். அது புயலாக மாறும் பட்சத்தில் தாழ்வு பகுதி புயலாக மாறும் பட்சத்தில் மொக்கா என்று பெயர் வைக்கப்படும். அடுத்தடுத்து மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரைக்கும் தமிழகத்தில் அதிகரிக்க தான் போகிறது. டிசம்பர் 3வது வாரங்களில் பலத்த மழை உறுதியாக எதிர்பார்க்கலாம். தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிடங்களில் அதி கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மறக்காம நீங்க தமிழ் வெதர் நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.